வீசிங் ப்ராப்ளம், இந்த டஸ்ட் அலர்ஜி இருக்கும் சில பேருக்கு. ஒரு சின்ன டஸ்ட் கூட அவங்களால இது பண்ண முடியும். இல்லைங்கம்மா, அந்த டஸ்ட் அலர்ஜின்றது ஒரு காமன் டேர்ம். சரி. இப்போ காற்று அடிக்கிறது நம்ம எல்லாருக்குமே படுது, நம்ம உடம்புல உணர்றோம். ஆனால் டஸ்ட் அலர்ஜின்னு பாருங்க, 10 பேரில் ஒருத்தருக்கு தான் டஸ்ட் அலர்ஜி இருக்கும். இப்போ உங்களுக்குலாம் எனக்கு இல்லை. அப்போ அது வந்து காமன் கிடையாது. அங்கே ஒரு குறைபாடு இருக்கு, ஒரு கோளாறு இருக்கு. அந்த கோளாறு என்னன்னு பார்த்து அதை நாங்கள் எடுத்துருவோம். இப்போ நாங்கள் என்ன முன்னாடி சொல்ல பாருங்க, கருப்பாக இருப்பாங்க, கை கால, அவங்களுக்கு தான் இந்த டஸ்ட் அலர்ஜி உடனடியாக பிரச்சனையாகும். சரி, அது எல்லாருக்கும் இல்லை, அது ஒரு வியாதி. அந்த வியாதினால ஆஸ்மா வருது. ஆஸ்மான்றது காசில் எஃபெக்ட். சரி, காசு வந்து வேற. அப்போ நோய் நாடி, நோய் முதல் நாடி தான். அப்போ நீங்கள் நோய் நாடி பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த எஃபெக்டை நீங்கள் வராமல் பார்த்துக்க முடியும். இல்லைன்னா வரதானப்பா செய்யும். நான் சொல்கிறது வந்து அந்த நோய் நாடி தான். அந்த காரணம் என்ன, அந்த காரணத்தை நான் நல்லாக்கிறதா எங்கள் அக்குபஞ்சர் வைத்தியம். அதெல்லாம் பழையபடி வராதுன்னு சொல்கிறேன்.